கேள்வி பார்வையாளர் வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் விசிக வழக்கறிஞர் அகமது சஹிப் அவர்கள். சார் வணக்கம் சார். வணக்கம். தமிழ்நாட்டுல கடந்த சில நாட்களாக பருவமழையானது பெய்து கொண்டிருந்த சூழல்ல சென்னை மற்றும் சென்னை சுற்றுவட்டார பகுதிகளில் மிக அதிக கனமழையானது பெய்து கொண்டிருந்தது. இதுல அரசை சார்ந்த குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சராக கூடிய மு.க.ஸ்டாலின் அவர்களும் துணை முதலமைச்சராக இருக்கின்ற உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் பல்வேறு களப்பணிகளில் ஈடுபட்டிருந்தாங்க. குறிப்பாக தொடர்ந்து நிவாரண பணிகளில் ஈடுபட்டு வர்றாங்க. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? ஆளுநர் ஆர்.என். ரவி அவரே புகழக்கூடிய அளவுக்கு தமிழ்நாடு அரசு இந்த மழையை கையாண்டிருக்கு என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பல்வேறு குற்றச்சாட்டுகள், பல்வேறு விமர்சனங்கள் எழுப்பக்கூடிய நிலையில இன்றைக்கு சென்னை மழையை மிக அற்புதமாக கையாண்டிருக்கிறார்கள். கிரேட்டர் சென்னை கார்பரேஷன், சென்னையுடைய கார்பரேஷன் மிக அந்த ஊழியர்கள் பாராட்டத்தக்க வேலையை செய்திருக்கிறாங்க. குறிப்பா முதலமைச்சர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கு, சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் களத்துல நின்றாங்க என்று மக்களே சொல்றாங்க. அப்ப அந்த அளவுக்கு உள்ள சிறப்பான ஏற்பாடு தான். மழை எதிர்பார்த்த அளவுக்கு பொழியவில்லை. இன்னுமே காலங்கள் இருக்கிறது. விடுபட்ட பணிகளை என்ன செய்யணும்னா எஞ்சி இருக்கக்கூடிய காலங்கள்ல துரிதமாக முன்னேற்பாடுகளை செய்து இதை விட கூடுதலான மழை வரும் பட்சத்துல எப்படி சென்னையை காப்பாற்ற வேண்டும், சென்னை உட்பட தமிழ்நாட்டை எப்படி வடிகால்களை எப்படி அமைக்க வேண்டும் என்பதை தமிழ்நாடு அரசு சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும், செலுத்தும் என்கிற நம்ம நம்புறோம். தற்போது சிறப்பான கவனம் எதுவும் செலுத்தல நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல, அப்படி இல்லை. அதாவது விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டு நம்ம சொல்வதாக இருந்தால் இந்த மழையை நம்ம அழகா ஹேண்டில் பண்ணிடும். ஸ்டாலின் கவர்மெண்ட் எதிர்பார்த்ததை விட மிக சாமர்த்தியமாக கையாண்டுதான் சொல்லணும். ஏன்னா அதுல இப்படி சொன்னா உடனே ஸ்டாலின் கவர்மெண்ட்டுக்கு திமுக கவர்மெண்ட் சொம்பு தூக்குறோம் அப்படிலாம் சொல்லவும் சொல்லிட்டு போறாங்க. ஆனா உண்மை அதானே? அவரு செய்யும் போது கண்டிக்கக்கூடிய நாம் தான் சரியா செய்யும் போது பாராட்டணுமா இல்லையா? அதான் நிலைநிலைமை, அதான் சரியான நிலைமை. அதான் எங்களுடைய விடுதலை சிறுத்தை கட்சி அப்படிதான் எங்களை பயிற்றுவித்திருக்கிறது. இன்றைக்கு பாத்தீங்கன்னா தன்னார்வ தொண்டர்கள் கடந்த மழையெல்லாம் பாத்தீங்கன்னா கடுமையா வேலை செஞ்சாங்க. இந்த ட்ரிப் ரொம்ப கம்மி. காரணம் என்ன? கவர்மெண்டே இந்த அரசாங்கமே கையில் எடுத்துக்கொண்டது. இன்டகிரேட்டட் கமாண்ட் சென்டர்னு சொல்லி முதல்ல துவங்கினாங்க. அதாவது 24/7 24 மணி நேரத்துல பாத்தீங்கன்னா ஹெல்ப்லைன் உருவாக்கி சென்னை, அதாவது திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, கள்ளக்குறிச்சி, கூடலூர் இந்த மாவட்டங்களில அந்த பகுதியில வசிக்கக்கூடிய மக்களுக்காக வேண்டி ஹெல்ப்லைன் 1913 1913 ஸ்பெஷல் செல் போட்டிருந்தாங்க. தமிழ்நாடு டிஎன் அலர்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்பே நிறுவியிருந்தாங்க. இதெல்லாம் முன்னேற்பாடுகள். ஒரு ஆப்பை உடனே நிச்சயம் தயாரித்து வெளியே போட முடியாது. அவங்க ஏற்கனவே அதற்கு தயாரிப்பா இருந்தா மட்டும்தான் செய்ய முடியும். அப்ப முன் தயாரிப்போட இருந்திருக்காங்க தெளிவா தெரிகிறது. அது போல ரிலீஃப் கேம்பை ஏற்படுத்தியிருந்தாங்க. அதாவது சென்னை கார்பரேஷன் மூலமாக மழை நீர் வடியாம நம்ம வெள்ளக்காடு ஆயிட்டுனா, வெள்ளப்பெருக்கு ஆகிவிட்டுனா மக்களை பாதுகாத்து கொண்டு முகாம்கள்ல தங்க வைக்கிறதுல ஏற்பாடு நடந்துச்சு. ஆனா அந்த அளவுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படவில்லை. அது போல கிட்டத்தட்ட 13,000 வாலண்டியர்ஸ், தன்னார்வ தொண்டர்களை அவங்க ஏற்பாடு செய்து வச்சிருந்தாங்க. அதெல்லாம் வெள்ள நீர் இந்த மழை டைம்ல மக்களுக்கு உணவுப் பொருட்களை கொண்டு போறது, பிரெட் பாக்கெட், இந்த மாதிரியான தண்ணீர், குறிப்பா தென் சென்னையில எல்லாம் பெரிய அளவுக்கு தண்ணீர் இல்லைன்னு சொல்றாங்க. இந்த வடக்கு மாவட்டமா இருக்கக்கூடிய திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த ஏரியால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த உணவுப் பொருட்கள் கொண்டு செல்றதெல்லாம் கவனம் செலுத்திருக்காங்க. குறிப்பா திருவள்ளூர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா வாகனம் செல்ல முடியாத அளவுக்கு தண்ணி தேங்கி இருந்தது சில இடங்கள்ல. உடனடியா அங்க ட்ரோன் மூலமாக அங்க என்ன செஞ்சாங்க, உணவுப் பொட்டலங்களை வழங்கி நாம் பார்த்தோம். அப்ப ஏ ஜோன், பி ஜோன் அப்படின்னு பிரிச்சு, ரெட் ஜோன் என்ன, ஆரஞ்சு ஜோன் என்னன்னு பண்ண, ரெட் ஜோன் அளவுக்கு பெரிய மழை பெய்யவில்லை. 400 மில்லிமீட்டர் மழை பொய்ய சொன்னாங்க. அதாவது 40 சென்டிமீட்டர் மழை பொழியும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. சில இடங்கள் தான் 10 to 15, 20 வானிலையுடைய மையம் சொல்லியிருக்கிறது. அதனால சென்னைக்கு பெரும் மழை பெய்யவில்லை. ஒரு சில இடங்கள்ல மழை பெய்திருக்கு. அதையும் அழகான முறையில இந்த கவர்மெண்ட் கையாண்டிருக்கிறது. சற்றப்ப 100 ஹார்ஸ் பவர் கொண்ட 100 இடங்கள்ல மோட்டர் பம்ப் செட்டுகள் நிறுவியிருந்தாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா காணொலி காட்சியின் மூலமாக அதுல இருந்த தகவலை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். கவர்மெண்ட் அளித்த தகவல். வெள்ளை அறிக்கை கேட்கிறாங்களா? இதான் வெள்ளை அறிக்கை.
துரை துரைமுருகன் சொன்ன மாதிரி நாளைக்கு பத்திரிக்கையில பாருங்க கருப்பு எழுத்தால எழுதியிருப்பாங்க, கருப்பு அறிக்கை எழுதியிருப்பாங்க. அதே மாதிரி கண்ணுக்கு முன்னால் தெரிவதை சொல்ல வேண்டியதானே. அது போல பாத்தீங்கன்னா வெள்ளம் வந்து விட்டால் ஃப்ளட்டிங் அது தடுப்பு பிரிவென்டிவ் மெஷர்ஸ் சொல்லிட்டு அதுக்கு ஸ்பெஷல் டீம் போட்டிருந்தாங்க. உதாரணமா வந்து இன்ட்ரீம் அதாவது இந்தியன் கோஸ்டல் கார்டு, இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் இவங்க எல்லாம் வந்து தயார் நிலையில் வச்சிருந்தாங்க ரெஸ்கியூ ஆபரேஷனுக்காக வேண்டி. இதெல்லாம் கடந்த கால வெள்ள நிகழ்வுல ஏற்பட்ட ஒரு படிப்பினை தான். செம்பரம்பாக்கம் ஏரி உடைந்து வெள்ள நீர் வந்து சென்னை ஃபுல்லா ஆக்கிரமிச்சது. அதுல படித்து கொண்ட பாடம் தான். அது போல திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னைக்கு வந்து ஸ்பெஷல் டிவிஷன்ஸ் போட்டிருந்தாங்க. அது போல கிருஷ்ணகிரி, தர்மபுரி, கள்ளக்குறிச்சி, கூடலூர், ராணிப்பேட்டை இது போன்ற ஏரியாக்கள் எல்லாம் வந்து நிறைய ஐஎஸ் டீம் வந்து டிப்ளாய் பண்ணியிருந்தாங்க. என்னென்ன தகவல்களை எடுப்பதற்கு நிறைய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்திருக்கிறது. அதனால தானே என்னவோ எதிர்கட்சிகளுக்கும் எதிர்கருத்தை சொல்வதற்கும் மீடியாவுக்கு வந்து தீனி போட முடியாம போய்விட்டது. ஒரு நண்பர் கூட ஒரு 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 தமாசா ஒரு பதிவு பண்ணியிருந்தாரு. ஜெயா டிவிக்காரன் முட்டளவு எங்க தண்ணி கட்டி கிடக்காதுன்னு சொல்லி கேமரா தூக்கிட்டு அலையிறான். சன் டிவிக்காரன் காய்ந்து போன ரோட்டை நின்று படம் எடுத்துக் கொண்டிருக்கிறான். மக்களோ டாஸ்மாக் கடையை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு தமாசாக வந்து என்ன செஞ்சிருக்காரு, கமெண்ட் பண்ணியிருந்தாரு. ஆனா அதை பாத்தீங்கன்னா அப்படிதான் செய்தி ஊடகங்கள் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம அதாவது நடந்துகிட்டாங்க. பரபரப்பு செய்தியை வெளியிட்டார்கள். அதுதான் நமக்கு வந்து பார்க்க சகிக்காமல் இருந்தது. இந்த மழை வெள்ளத்தை ஒட்டி குறிப்பாக தினமலர், தந்தி டிவி, ஜெயா டிவி போன்ற சேனல் எல்லாம் வெளியிட்ட கருத்துக்கள் வந்து சமூக வலைதளங்கள்ல பெரிய அளவுல சர்ச்சை ஏற்படுத்திருக்கு. இதை எப்படி சார் பார்க்கலாம்? அதான் நாம் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருக்கோம். இந்த தந்தி டிவி இருக்கு பாருங்க, கேட்ட கேள்விக்கு சொல்றோம். எங்க ஐயா சீபா சிவந்தி ஆயத்தனார் அவங்க குழுமத்தை சார்ந்த தொலைக்காட்சி தந்தி தொலைக்காட்சி. தந்தி தொலைக்காட்சி மீது மக்கள் ஒரு பெரும் நன்மதிப்பு வைத்திருந்தார்கள். கழுத தெரிஞ்சு கற்றமான கதையா அந்த அந்த தொலைக்காட்சியை நாங்களாம் பாக்குறதே இல்லைங்க. எங்க மாவட்டக்காரங்க அப்படின்னு சொல்லி நாங்களே தினத்தந்தி பேப்பர் வாங்குவோம். நம்பர் 1 நாளிதழ் அப்படின்னு. அதிகமாக தமிழ்நாட்டுல சர்க்குலர் ஆன ஒரே பத்திரிகை தினத்தந்தி பத்திரிகை. அந்த குழுமம் நடத்த போகக்கூடிய தந்தி டிவி இப்ப சங்கி டிவியா மாறிட்டா இல்லையா? பொழுது அன்னைக்கு திறந்து பார்த்தோம்னா ஒரு ஹார்ட் பேஷண்ட் எல்லாம் அந்த டிவியை பார்க்க முடியாதுங்க. இதயம் பலகீனமான பார்த்தாங்கன்னா அவ்வளவுதான். என்னமோ வந்து சென்னை தண்ணியில மூழ்க போற மாதிரி பெரும் ஆபத்து. இப்படித்தான் செய்தியை வெளியிட்டார்கள். திடீரென்று ஒரு பாக்குறேன் பிளாஷ் நியூஸ் தந்தி டிவியில ஓடுது. டி நகர்ல ஒரு பில்டிங் வந்து உள்ள போகுது அப்படின்னு. டி நகரை சுத்தி எல்லாம் எங்க ஊருக்காரங்க, நான் நண்பர்கள் இருக்காங்க. உடனே போன் பண்ணி என்னப்பா நடந்துட்டு இருக்கு, கடும் மழையான்னு கேட்க, யார் சொன்னா, ரோட்ல போயிட்டு இருக்கிறோம், வரும் ஒரு மழை தள்ளியும் இல்லை. அப்ப இப்படிப்பட்ட பரபரப்பு செய்தியில ஏன் வெளியிட்டு ஏன் மக்களை வந்து பீதிக்கு உண்டாக்குறீங்க? இங்க இப்ப மட்டும் இல்லைங்க, இந்த ஹமஸ் போற அந்த ஹமஸுடைய மேட்டரை பாருங்க. இஸ்ரேல் பாலஸ்தீனுக்கு எப்படி செய்தி வெளியிட்டாங்க, தலைப்பு எல்லாம் பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருக்கு. என்ன இந்த அளவுக்கு இவர்களெல்லாம் வந்து ஊடக தர்மத்தை பேணக்கூடிய அளவுக்கு இருக்கு. ஹமாஸ் காலி, ஹிஸ்புல்லா அடை உதை, ஈரான் கலாஸ் குளோஸ், இப்படிதான் தலைப்பு இருக்கும். என்ன இது? ரங்கராஜ பாண்டேன்னு ஒரு ஆள் இருந்தாரு, பீகார்காரரு. அவர் வந்து தலைமை ஆசிரியர் செய்தி குழுமத்தில் ஆசிரியர் இருந்தாரு தந்தி டிவிக்கு. அவரு கடைசியில தன்னுடைய குடும்பியை மறைக்க முடியாததுனால வெளியேறி இன்றைக்கு சாணக்கியன்னு குடும்பியோட அலைஞ்சு கொண்டிருக்கிறார். அவர் இடத்துல இன்னொரு ஆள் வந்திருக்காரு, ஹாரியா ஒரு பேர்ல இருக்கு. அவர் இஸ்ரேலுக்கே சென்று எப்படிலாம் பேசினாருங்க நீங்க பார்த்திருப்பீங்க. தந்தி டிவியுடைய அந்த ஆர்கியூவை போய் பாருங்க. இப்ப அதே தந்தி டிவி வந்து இந்த மழையை எப்படி கையாளுது? எப்படியாவது 10 பேர் சாக மாட்டாங்களா? ஏதாவது ஒரு பில்டிங் இடிஞ்சு விடாதா? எங்கேயாவது பிரிட்ஜுகள்லாம் தகர்த்து போதா? என்ன ஒரு நோக்கம் பாருங்க. பரபரப்பு செய்திக்கு ஒரு அளவு இல்லையாப்பா? மக்களை இப்படியா நீங்க பீதிக்கு உண்டாக்குறது? இவன் தான் தந்தி டிவி தான் இப்படி இருக்குன்னு சொன்னான். என்னன்னா தந்தி டிவியை பொறுத்தவரையில இவங்க பேசுறது மேட்டர்ல தந்தி டிவி ஓனர்ஸ் யாரு? எங்க ஐயா சீபா சிவந்தியாத்தினார் குழம்பம். எவ்வளவு நல்ல பேர் பெற்ற எங்க தூத்துக்குடி மாவட்டத்தில் நீங்க பாத்தீங்கன்னா சிவந்தி ஆயத்தன் இன்ஜினியரிங் காலேஜ், ஆயத்தனார் காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ், கோவிந்தம்மாள் கல்லூரி, சிவந்தி ஆயத்தன் நர்சிங் ஆசிரியர் பயிற்சி பள்ளி, இப்படி பாத்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளை உருவாக்கிய நற்பேர் பெற்ற ஒரு குழுமம். அந்த பேரை கெடுத்து நாசமாக்குறதுக்காகவே அந்த செய்தி வெளியிடுறாங்களோ என்னமோ தெரியல. இந்த காணொலியெல்லாம் அவங்க பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, நண்பர்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. கொஞ்சம் கவனமான செய்தி வெளியிட வேணுமா வேணாமா? இதுல என்னது திமுக ஆட்சிக்கு கெட்ட பேர் உண்டு பண்ணணும், அது இப்படியா? நீ அரசை விமர்சனம் பண்ணீங்க, அவங்க தப்பு செஞ்சா சுட்டி காட்டுங்க, அதெல்லாம் மேட்டர்ல ஊடக தர்மம். அது
ஏதோ சென்னையே மூழ்கி விட்டது போலவும் வந்து வந்து ஸ்டாலின் கவர்மெண்ட் ஸ்தம்பித்து நிக்கிற போல என்ன செய்தி வெளியிட்டு என்ன மூழ்கி விட்டது? சென்னை வந்து அந்நிய கிரகத்திலே இருக்குது. எல்லாம் வாட்ஸ்அப் கம்யூனிட்டில வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். முன்பை விட மிக சிறப்பாக வந்து கையாண்டிருக்கு இந்த மழை வெள்ளத்தை, இந்த மழை இத இதை விட அதிகமான மழை வந்தால் நாங்கள் எதிர்கொள்வோம் என்று களத்தில் நின்று கொண்டு முதலமைச்சர் சொல்கிறார். இதுவரை உங்களுக்கு என்னப்பா வேணும்? இதுல வர பாத்தீங்கன்னா இவங்களே எப்படி இருக்காங்க, ஒரிஜினல் பார்ப்பா எப்படி இருப்பான். தினமலர்காரன் ஒரு பைக்கை நிறுத்தி பாத்தீங்களா எவ்வளவு ஜோக்கா இருந்துச்சு. அட பாவிகளா, இந்த அளவுக்கு போயிட்டீங்களா? ஒரு பைக்க இருசக்கர வாகனத்தை ரோட்ல நிறுத்தி சாலையில நிறுத்தி போட்டோ எடுத்துட்டு இருக்கான், வீடியோ எடுக்கிறான். ஏன் வெள்ளத்துல அப்படி அடிச்சு பைக் வந்து நின்றுச்சுங்கிற பில்டப் கொடுக்கணுங்கிறது. அங்க ரோந்து பணிக்கு சென்ற காவலால என்னப்பா நீ பண்றீங்க, எப்படி எல்லாம் பண்றீங்களாப்பாங்கிற. உண்மையிலேயே நான் மட்டும் அங்க போலீஸ் இருந்தா நான் லட்சம் எடுத்து 2 சாத்தி இருப்பேன். ஏதோ அந்த நல்ல மனுஷனா இருந்திருக்காரு அவரு, இந்த போலீஸ் அதிகாரி அப்படி விட்டுட்டு போனாரு. மக்களுக்கு பீதியை உண்டு பண்றாங்களாம். அப்ப இப்படிப்பட்ட பொறுப்பற்ற வேலையைத்தான் செஞ்ச இந்த மாதிரி ஊடகங்கள் செய்தது வன்மையா கண்டிக்கத்தக்கது. வரக்கூடிய மழையை உங்களை பண்ண அலப்பறையால வந்து திரும்பி போய் விட்டதோங்கிற அளவுக்கு இருக்கிறது. நமக்கு மழை தேவைங்க. 2 மாசம் தான் மழை பெய்யும். அந்த மழை நீரை எப்படி தேக்கி வைக்க வேண்டும், அதுக்குண்டான ஆலோசனை சொல்லுங்களாம் பார்ப்போம். சரி, இன்னைக்கு வந்து 100 மோட்டார் 100 ஹார்ஸ் பவர் மோட்டரை கொண்டு இறக்கி வச்சிருந்தாங்களே, எந்த ஊடகமாவது வந்து ஒரு வீடியோ வெளியிட்டாங்களா? இன்றைக்கு வட சென்னை மாவட்டத்துல சில இடங்கள்ல தண்ணி தேங்கி இருக்குன்னு காமிக்கிறாங்க. அதே இடத்துல வந்து துணை முதல்வர் போறாரா இல்லையா, சாக்கடையில நிக்கிறாருங்க. நான் பார்த்தேன். உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்தவரையில அவர் இன்னைக்கு சொல்றாங்கல்ல, அவர் வந்து வாரிசு அரசியல் வாரிசு அரசியல். சரி, மத்த வாரிசுகள் எங்க போனாங்க? ராமதாஸ் ஐயாவுடைய வாரிசு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் எங்க போயிருந்தாரு? கேப்டன் விஜயகாந்துடைய வாரிசு எங்க காணாம? குறை சொல்லக்கூடிய அவர்களுடைய வாரிசு எல்லாம் எங்க? ஒரு இடத்துலயும் இல்லை. இதுதான் நிலைமை. இந்த மழை வெள்ளத்தை ஒட்டி பாஜகவினர் வந்து பல்வேறு சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் வெளியிடறாங்க. குறிப்பா பார்த்தோம்னா திமுக ஆட்சி சரியே இல்லை, உதயநிதி ஸ்டாலின் பதவி விலகணுன்ற மாதிரியான பல்வேறு கருத்துக்கள் கூட வைக்கிறாங்க. ஏதோ மழை வந்து வெள்ளக்காடா ஆகி கடுமையா பாதிப்பு ஏற்பட்டு விட்டா உடனே வந்து என்ன செஞ்சிருவாங்க, எங்க நிர்மலா சீதாராமன் வச்சு ஓடோடி வந்து வெள்ள சேதங்கள் எல்லாம் பார்வையிட்டு தேசிய பேரிடர் என்று அறிவித்து பல்லாயிரக்கணக்கான கோடியை வந்து கொடுத்து தமிழ்நாடு மக்களுடைய தொழில் தொடக்கத்துக்கு ரெடியா இருந்த மாதிரியும் எங்கேயாவது போக சொல்லுங்க. என்னத்தை கட்டினாலும் ஒரு மண்ணு ஒட்டாது. நீ என்னத்தை தான் உருண்டாலும் தமிழிசை சவுந்தரராஜனா இருக்கட்டும், எச்சராஜா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், பாஜகவுக்கு தமிழ்நாட்டு மண்ணுல ஒரு மண்ணு ஒட்டாது உடம்புல. கடந்த வெள்ள இதுல பார்த்தோமா இல்லையா, டிசம்பர் மாசம் எங்க பகுதிங்க, தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளத்துல வந்து தத்தளிச்சுதுங்க. அப்பவும் இதே உதயநிதி தான் வந்தாரு. எந்த பிஜேபி காரனும் வரல. வந்தாங்க 10 நாள் கழிச்சு. எங்க? தூத்துக்குடிக்கு. யார் வர்றா? நிர்மலா சீதாராமன். சுத்தி வர வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் இங்கிலீஷ்ல பேசுறான். தூத்துக்குடியில யாருப்பா இங்கிலீஷ்ல பேசுறா? பொதுமக்களே, நாங்க லண்டன்லயே பிறந்திருக்கிறோம், எங்களை கூப்பிட்டுல கேட்டிருக்கணும். அப்ப கோரிக்கை வைக்கிறோம். எப்ப இவ்வளவு தூரம் கடினமான சேதம், பல்லாயிரக்கணக்கான கோடி சேதம் வாங்கி விட்டது. கடும் வந்து காட்டாட்டு வெள்ளத்துல எத்தனையோ ஆயிரக்கணக்கான கால்நடைகள், ஆடு மாடுகள் வந்து அடித்து கொண்டு போய்விட்டது. விவசாயம் வந்து சுற்றிலும் இங்க பாத்தீங்கன்னா வாழை தோப்புகள் எல்லாம் வந்து தோட்டங்கள் எல்லாம் வந்து அழிந்து விட்டது. விவசாயமே அழிந்து விட்டது. நூற்றுக்கணக்கான குடிசை வீடுகள் அடித்து சொல்லப்பட்டு விட்டது. பிரிட்ஜ பாருங்க, உடஞ்சு கிடக்கிறது. புதுசா எல்லாம் புனரமைக்க வேண்டிய ரோடு எல்லாம் அரித்து கொண்டு போய்விட்டது. இதுக்கு நம்ம வந்து தேசிய பேரிடரா அறிவிங்க என்று சொன்னா, நான் வந்து தேசிய பேரிடர் அறிவிக்க மாட்டேன், நாங்க சுனாமின்னு அறிவிச்சோமா அப்படிங்கிறாங்க. 2004 சுனாமி வந்துச்சுல்ல, இப்படி சொன்னாங்க. நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க. அப்ப பாஜக அருகதை இருக்குதா? இதை பத்தி பேசுவதற்கு உரிமை இருக்கிறதா? நீ என்ன சென்னை மலையை பத்தி பேசுற? என்ன செஞ்சீங்க தமிழ்நாட்டுக்கு? செஞ்சது ஒக்கி புயல் என்ன செஞ்சீங்க? கஜா புயல் என்ன நிவாரணம் அளிச்சீங்க? ஒண்ணும் கிடையாத. இங்க இருக்கக்கூடிய இயக்கங்கள், குறிப்பா இஸ்லாமிய இயக்கங்கள் தான் பிரியாணி வாங்கி போட்டாங்க. அவங்களுக்கு அதாவது முடியும். ஒன்றிய அரசு செய்த நிவாரண தொகை எவ்வளவு? ஒண்ணும் கிடையாது. இன்றைக்கு பாத்தீங்கன்னா 1 வார காலத்துக்கு முன்னாடியே இது போன்ற மழை வருகிறது என்று சொல்லி மெட்ரியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட், தமிழ்நாடுடைய அந்த வானிலை ஆய்வு மையம் வந்து தெளிவா அறிக்கை விட்டதன் காரணமாக கடலுக்கு 1 வாரமா மீனவர்கள் செல்லவில்லை. எந்த பிஷர்மேனும் பாதிக்கப்படலைங்க. மேக்சிமம் பாதிக்கப்படவில்லை, காப்பாற்றப்பட்டார்கள். லட்சக்கணக்கான போட்டுகள் வந்து கரையில நின்று விட்டது. அப்ப அது எச்சரிக்கையெல்லாம் முற்கூடி கொடுத்தாங்களா இல்ல? இது யாரு செய்ய வேண்டும்? ஒன்றிய அரசு செய்திருக்க வேண்டும். ஒன்றிய அரசு என்ன செய்து சொல்லுங்க. ஒண்ணும் கிடையாது.
அப்படியே வெளியே வந்து அந்த போட்டோக்கு போஸ் கொடுத்துட்டு பார்த்தீர்களா, இவர்கள் வந்து தமிழ்நாடு அரசு சரியில்லை, ஸ்டாலின் பதவி விலக வேண்டும், உதயநிதி ஸ்டாலின் சரியில்லை. இது என்னது இது? சார் இது ஒரு புறம் இருக்கு. இன்றைய தினம் வந்து தூய்மை பணியாளர் குறிப்பாக அந்த மழை வெள்ளத்துல சுத்தம் செய்த தூய்மை பணியாளர்கிட்ட வந்து அவங்களோட அமர்ந்து பிரியாணி சாப்பிட்ட செய்தி வந்து சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய அளவுல வைரலாகவும், முதல்வரை பாராட்டக்கூடிய செயலாகவும் இருக்கு. இத எப்படி சார் பார்க்கலாம்? முதல்வரை பாராட்டுறாங்க, தூய்மை பணியாளர்களே பாராட்டுறாங்க. நான் இதை வேற கோணத்துல பாக்குறேன். இதையும் எதையாவது செய்வானு வேணா பாருங்களேன். பார்த்து விட்டீர்களா? முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா சிக்கன் 65, மட்டன் பிரியாணி, பீஃப் பிரியாணி சாப்பிடுகிறார். இவர் நம்முடைய அபால் பிள்ளையாண்டால் இப்படியா நீ சரி சைவ பிள்ளையாண்டால் நீ சைவம்லாம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி உச்சி குடும்பிகள் வந்து எதிராக கருத்து பதிவானுங்க. மட்டன் பிரியாணி வந்து ஸ்டாலின் சாப்பிட்டது பீஃப் பிரியாணி, மாட்டுக்கறி பிரியாணி சாப்பிட்டு விட்டாருன்னு சொல்லி எதையாவது பீதியை கிளப்பி விடுவான்னு யோசிக்கிறேன். முதலமைச்சர் என்ன சொல்ல வேண்டியிருக்கிறது? அவர் வந்து ஒரு உற்சாகப்படுத்துவதற்காக நூற்றுக்கணக்கான அந்த தூய்மை பணியாளர்களை வந்து அமர வைத்து அவர்களுக்கு எல்லா விதமான கண்ணியப்படுத்தி அவர்களுக்கு உண்டான தேவைகளை நிறைவு செய்து அவர்களோடு வந்து ஒன்றாக அமர்ந்து ஒரு அருமையான பிரியாணியை சாப்பிட்டுருக்காரு. இப்ப அதுல கூட சிக்கன் லெக் பீஸா இருந்தது, முட்டை இருந்தது, எக்ஸ்ட்ராவா வந்து மீன் ஃப்ரை இருந்தது. எனவே இவர் வந்து அசைவ பிரியரு, இவர் வந்துட்டு பார்ப்பனருக்கு எதிரானவர் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவானுங்க. சரியா? இவர் வந்து வேற சொல்றதுக்கு என்ன இருக்கு? பாராட்டுறோம். இந்த பிரியாணி திட்டமா இருக்கக்கூடாது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே உங்களை ரொம்ப உன்னிப்பா கவனிக்கிறாங்க. இந்த காணொலி மூலமா நான் சொல்லக்கூடிய செய்தி அதுதான். மழை நீர் வந்து ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிட்டீங்க. இன்னும் ஒரு சில இடங்கள்ல வந்து தேங்கி இருக்கிறது. அதை நம்ம என்ன செய்யணும்? முற்றிலுமாக அந்த மக்களை வந்து மீட்டெடுக்க வேண்டும். இன்னும் கொஞ்சம் இடங்கள்ல வந்து தேங்கி நிற்கிற செய்தி வருகிறது. இதை விட பெருமழை பெரும் வெள்ளம் வரும் பட்சத்துல அப்பவும் இது போன்ற ஒரு சாதனையான பணிகளை செய்யக்கூடிய அளவுக்கு அரசாங்கம் என்ன செய்யணும்? உன்னிப்பாகவும் விழிப்பாக இருக்க வேண்டும் என்பதை இந்த காணொலி வாயிலாக நம்ம கேட்டுக்கொள்கிறோம். சென்னை ரெயின் குறித்தும் முதல்வனுடைய செயல்பாடு குறித்தும் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார். நன்றி.